ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पञ्चकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनि दिनामिने नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। நம்ம எங்க நிறுத்தணும் அப்படிங்கறது ஞாபகம் இருக்கா? யாராவது குறிச்சு வச்சிருக்கீங்களா? கிருஷ்ணரும் பலராமரும், அதாவது அந்த பேஜ்ல பழைய புக் மத்தாஜி என்னோடது, புது புக்னா இது 379 பேஜ்ல செகண்ட் பேரா மத்தாஜி. கிருஷ்ணரும் பலராமரும் குறிப்பிட்ட சில காரியங்களை பூமியில் நிறைவேற்றுவதற்காக அங்கிருந்து ஆரம்பி புது பக்கத்துல வந்து 418 பக்கம் இருக்குங்க. Uddhava continued, Balarama and Krishna are the original personalities of Godhead from whom the cosmic manifestation emanates. அதுவா இல்ல மத்தாஜி, அதுக்கு நெக்ஸ்ட் பக்கம், நெக்ஸ்ட் பேஜ் மத்தாஜி. கிருஷ்ணரும் பலராமரும் குறிப்பிட்ட சில காரியங்களை பூமியில் நிறைவேற்றுவதற்காக சாதாரண சிறுவர்களின் அது அவதரிக்கிறார். எங்கேயுமே வரலையே, அதுக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். மதாஜி புது புக்னா 418வது பக்கம் பேஜ் மதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா அண்ட் பலராமா அப்படின்னு எதுவுமே வரல இந்த இடத்துல. did not return to Vrindavan. இதெல்லாம் படிச்சோம் நினை இல்லையா? they did not break their promise. இதெல்லாம் முடிச்சோம். அந்த இதெல்லாம் அவரு அப்பா அம்மாவை பத்தி நினைச்சாரா, அப்புறம் கோவர்தன மலை அதெல்லாம் காப்பாத்தின தூக்குனதெல்லாம் அதெல்லாம் அப்படியே அவர் நினைச்சுக்கிட்டே வரதெல்லாம் அப்படியே ஒரு பேரா முழுக்க. அதுக்கப்புறம் இது ஆரம்பிச்சு. ஓகே, நாம என்ன பண்ணலாம், அது எங்க விட்டோம்னு எனக்கு தெரியல, பட் இங்க நாம் இந்த பேராகிராஃப்ல இருந்து படிக்கலாம். இந்த ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமியகம் இல்லையா? அதாவது என்னிடம் எவ்வாறு ஒருத்தர் வந்து பிரபத்யந்தே அதாவது சரணாகதி அடைகிறார்களோ அவ்வாறே நான் அவர்களுக்கு ரட்சணையும் வழங்குகின்றேன் என்று, அருள் பாலிக்கின்றேன் என்று பகவான் சொல்றதா சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதையில நாம வாசிக்கிறோம் இல்லையா? சோ கிருஷ்ணா இஸ் வெரி ரெஸ்பான்சிவ் அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமா விளக்கியிருக்காங்க அந்த ஸ்லோகத்துல. ஒரு பகவத்கீதை ஸ்லோகமுமே நாம எடுத்துக்கும் பொழுது நிறைய கருத்துக்கள் ஆழ்ந்தது, நமக்கு நிறைய படிப்பினையும் நல்லவே கொடுக்கிறது இல்லையா? he responds in proportion to that. அதான் சொல்லிடுறேன், he responds. நாம எல்லாம் ரியாக்ஷன் தான் பண்ணுவோம் இல்லையா? நமக்கு அந்த பொறுமை கிடையாது. நமக்கு பகவான் வந்து நிர்குணவாதி, அதனால அவருக்கு வந்து அனைத்துமே ஹையஸ்டா இருக்கக்கூடிய பொறுமையிலயும் அவர் தான் ஹையஸ்ட், நம்ம கிடையாது. இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துல எத்தனை அக்கிரமக்காரர்கள் எவ்வளவு நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் அவர் பார்த்த வண்ணம் தான் இருக்கிறார் இல்லையா? சோ அவங்களுடைய கர்ம பலனை அவரவர்களே அனுபவிக்கணும்ன்ற அந்த கான்செப்டும் நமக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஒரு குணாதிசயங்களை நாமளும் வளர்த்துக்கணும். சோ எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு நம்ம வரணும். இப்படிலாம் நாம நினைச்சாலும் சில சமயத்துல நாம அதை ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து நாம தள்ளப்படுறோம். ஒரே நிமிஷம். அப்படி பகவானுடைய தெய்வீகமான குணங்கள் அனைத்துமே மனிதனாகப்பட்டவன் மேக்சிமம் 75% வரைக்கும் அடைய முடியும் இல்லையா? அந்த 75%, 78%க்காவது நாம வந்து
சாதன பக்தியை பண்ணணும். அப்பதான் நம்மளால வந்து பாவ மற்றும் பிரேம பக்திக்கு போக முடியும். அது இல்லைன்னா போக முடியாது. He responds in proportion to the devotee's advancement in devotional service. இதை நீங்க வாசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் நான் வாசிச்சிடறேன். அதுக்கப்புறம் நீங்க வாசிங்கோ. Thus, as gopis were thinking of Krishna in separation 24 hours a day, so Krishna was also thinking of gopis. இல்லையா? பகவானும் நாம நினைச்சா அவர் நம்மள கண்டிப்பா நினைப்பார். இப்ப நம்மளோட டெலிபதியே சொல்றோம் இல்லையா? ஒருத்தரை பத்தி நினைச்சுட்டே இருந்தாக்கா அவங்க சடனா நம்ம வீட்டுக்கே வந்துருவாங்க. அப்படின்னா அவங்கள பத்தி நிறைய யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்ல வந்து அவர்களே நம்மள வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிடும். டெலிபதியா சொல்லுவோம், ஐயோ இப்பதான் உன்னை பத்தி நினைச்சுன்னு இருக்க 100 ஆயுசு அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு சொல்றோமா இல்லையா? சோ இதெல்லாமே நம்ம இந்த பௌதிக உலகத்துல சிறு சிறு இதுவா நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா பகவான் வந்து எப்படின்னா நாம எவ்வளவு நம்ம அவரையே நினைச்சுட்டு நம்முடைய காரியங்களை எல்லாம் ஆற்றுகின்றோமோ, நம்முடைய கடமைகளை எல்லாம் ஆற்றுகின்றோமோ, பகவானும் நம்மள கண்டிப்பா எப்பொழுதுமே அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கோபியர்களை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல மதர் யசோதா, நந்த மகாராஜா அண்ட் அதர் ரெசிடென்ட்ஸ் ஆஃப் விருந்தாவனா இல்லையா? ஆல்தோ ஹி அப்பியர் டு பி அவே ஃப்ரம் தம். இப்போ மதுரால இருக்காரு. அவர்களை விட்டு அவர் பிரிந்து இருந்தாலும் he could understand how they were transcendently aggrieved. அவரால வந்து அந்த தெய்வீகமான நிலையில இருந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும் அவங்க எவ்வாறு அந்த பிரிவினை வந்து ஏத்துக்கிறாங்க. யசோதா தாயாரும் சரி, நந்த மகாராஜாவும் சரி, கண்ணன் இல்லாம அந்த விருந்தாவனத்தை வந்து அவர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த பிரிவினை எனக்கூடிய வேதனையை அவங்க எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை வந்து கண்ணனால வந்து உணர முடியும் என்று ரொம்ப அழகான வியாக்கியானத்துல வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இங்க கொடுத்திருக்கார். அண்ட் சோ ஹி இமிடியட்லி வாண்டட் டு சென்ட் உத்தவா. அதனாலதான் உத்தவரை வந்து அனுப்பி வச்சார். கிருஷ்ணர் வந்து உத்தவரை எதுக்கு அனுப்பினார் விருந்தாவனத்துக்குன்னா சமாதானம் இல்லையா? அதாவது ஒரு பிரிவினை என்று ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா அவங்கள தேர்த்துறதுக்குன்னு ஒருத்தர் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? அந்த சமாதானத்தை வந்து ஏற்படுத்தணும். இந்த பிரிவு என்பது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அந்த மெசேஜை கொடுத்து அந்த நான் வருவேன், கண்டிப்பா வருவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து அவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனா உண்மையிலே பகவான் திரும்பி அந்த பக்கம் போகவே இல்லைன்றதுதான் சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு கருத்து என்னன்னா, கண்ணனாக இருந்த அதாவது பாவம், அந்த பாவத்தை கொண்டு அவர் அந்த விருந்தாவனத்தை விட்டு எங்கேயுமே அகலவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அததான் பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாம் உணர்ந்து எழுதியிருக்காங்க. ஏன்னா அவருடைய அந்த அதாவது மகாவிஷ்ணுடைய தத்துவத்துலதான் அவர் வந்து மதுராவை அடைஞ்சாரே ஒழிய கண்ணன் எனக்கூடிய அந்த பாவத்தை வந்து அவர் வந்து விருந்தாவனத்திலேயே வந்து விட்டு போனார். அதனால்தான் எங்க எப்படி திரும்பினாலும் கண்ணனையே பார்க்கிற மாதிரி தோன்கின்றது அவங்களுக்கு எல்லாருக்குமே. கோபியர்கள் வந்து இவந்தோ அந்த செப்பரேஷன் இல்லையா, பிரிவு என்பது அவங்களால உணர முடிஞ்சாலும் பகவான் தங்களை விட்டு பிரியவே இல்லை என்ற உணர்வு மட்டும்தான் அவருடைய லீலைகள், அவரோடு கழித்த நாட்கள், செயல்பாடுகள் எல்லாவற்றையுமே அவர்கள் எப்பொழுதுமே நினைவில் கொண்டு, அதாவது பகவானே தன்னோடு இருக்கக்கூடிய அந்த உணர்வை அவங்களால வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. நாம கூட ஒருத்தரோட வாழ்ந்துட்டே இருந்தப்போ அவங்க ஒரு நாள் நம்மளை விட்டு நீங்குறாங்கன்னா அவங்க போன பிறகு சில நாட்கள் நமக்கு எப்படி தோணும், அவங்க இங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குமா இல்லையா? அந்த மாதிரிதான் கண்ணனை வந்து அவங்க நித்தியமா அவங்க வந்து அவரை வந்து மனசளவுல ஏற்றுக்கொண்டதால அவரை விட்டு அவர்கள் பிரிந்ததாக எங்கேயுமே அவங்க ஃபீல் பண்ணல. எப்பொழுதும் அவரோட இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான் அவர்கள் நிலைப்படுத்தி கொண்டார்கள். அதனால்தான் விருந்தாவனத்தை விட்டு கண்ணன் எப்பொழுதுமே அகலவில்லை என்று சொல்வதற்கான காரணமுமே இந்த வியாக்கியானங்கள்ல சொல்வதற்கு காரணம் அதுதான் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், பிரேம மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த விட்டதுல இருந்தானே மாதாஜி? ஆமா, இந்த உத்தவா டிஸ்கிரைப்ட் அங்க இருந்து வாசிங்க. எங்க இருக்கு மாதாஜி? எத்தனாவது பாருங்க. உத்தவர் மேலும் தொடர்ந்து கூறினார். அதுல இருந்தா மாதாஜி? அதுவா? அப்படி கிடையாதுன்னு விஷ்ணு வம்சத்தில் முதன்மை. ஆமா ஆமா, 415 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புது புக்கு. உத்தவர், நானும் கோடு போட்டு வச்சிருக்கேன். உத்தவர் நந்த மகாராஜாவின் இல்லத்திற்கு சென்றார். வசுதேவரின் பிரதிநிதி என்ற வகையில் அவருக்கு உரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. நந்த மகாராஜா உத்தவரை தகுந்த ஆசனத்தில் அமரச் செய்து கிருஷ்ணர், பலராமர் மற்றும் மதுராவில் உள்ள பிற குடும்பத்தினர்களை பற்றிய செய்திகளை விசாரித்தார்.
உத்தவர் கிருஷ்ணரின் அந்தரங்க நண்பர் என்பதை நந்தர் அறிந்திருந்ததால் முக்கியமான செய்திகளை கொண்டு வந்திருப்பார் என்று எதிர்பார்த்தார். அன்பான உத்தவரே, வசுதேவர் நலமாயுள்ளாரா? இப்போது அவர் கம்சனின் சிறையிலிருந்து விடுபட்டு தன் நண்பர்களுடனும் குழந்தைகளான கிருஷ்ணருடனும் பலராமனுடன் இருப்பதால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார். அவரை பற்றியும் அவரின் நலனை பற்றியும் கூறுங்கள். மிக கொடிய அசுரனான கம்சன் கொல்லப்பட்டது எங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. யது வம்சத்தினரிடமும் அவர்களின் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் அவன் மிகுந்த பொறாமை கொண்டிருந்தான். அவன் செய்த பாவங்களின் விளைவாக அவனும் அவனின் சகோதரர்களும் மரணமடைந்தார்கள். கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் உள்ள தம் தாய் தந்தையை பற்றி எண்ணுகிறாரா? நண்பர்களையும் தோழர்களையும் மறக்காமல் இருக்கிறாரா? அவர் தம் பசுக்களையும் கோபியர்களையும் கோவர்தன மலையையும் பிருந்தாவனத்தின் மேய்ச்சல் நிலங்களையும் நினைக்கிறாரா அல்லது மறந்து விட்டாரா? அவரது அழகிய முகத்தையும் உயர்ந்த நாசியையும் தாமரை கண்களையும் மீண்டும் காணும் வாய்ப்பு அவரின் நண்பர்களும் உறவினர்களுமான எங்களுக்கு கிட்டுமா? அவர் இங்கு திரும்பி வருவாரா? எங்களை அவர் காட்டுத் தீயிலிருந்து காப்பாற்றியதையும் யமுனை நதியிலிருந்து காளியன் என்ற பாம்பிடமிருந்தும் மற்றும் பல அசுரர்களிடமிருந்தும் அவர் எங்களை காப்பாற்றியதையும் நாங்கள் எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அபாயகரமான நிலைகளில் அவர் எங்களை பாதுகாத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் அவருக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான உத்தவரே, கிருஷ்ணரின் அழகிய முகத்தையும் கண்களையும் பிருந்தாவனத்தில் அவர் நிகழ்த்திய பல்வேறு லீலைகளையும் நாங்கள் எண்ணி பார்க்கும்போது எங்களை மறந்து விடுவதால் செயலற்று போகிறோம். கிருஷ்ணரை பற்றி மட்டும் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். அவர் எப்படி புன்னகை செய்வார், எப்படி எங்களை பார்ப்பார் என்பதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். யமுனை நதிக்கும் பிருந்தாவனத்தில் உள்ள பல ஏரிகளுக்கும் கோவர்தன மலை அருகிலும் மேய்ச்சல் நிலங்களுக்கும் நாங்கள் செல்லும் போது கிருஷ்ணரின் பாத சுவடுகள் அங்கெல்லாம் படிந்திருப்பதை காண்கிறோம். அவர் அந்த இடங்களிலெல்லாம் விளையாடியது எங்கள் நினைவில் இருக்கிறது. எங்கள் மனதில் அவரது தோற்றம் விரியும் போது அவரை பற்றிய எண்ணங்களில் மூழ்கி நாங்கள் எங்களை மறந்து விடுகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ கிருஷ்ணர் ஒரு அதாவது மெசேஜ் கொடுத்து அனுப்புறாரு இல்லையா? அதாவது நான் கண்டிப்பா வருவேன் அப்படிங்கறத வந்து சொல்றார். ஸோ ரிக்வெஸ்டட் பை லார்ட் கிருஷ்ணா, உத்தவா வந்து ரதத்தை ஏறி வந்து கோகுலத்தை அடைகிறார். அது இந்த இதெல்லாம் படிச்சுட்டோம் ஆல்ரெடி. நம்ம விருந்தாவனத்துக்கு சாயங்காலம்ல பொழுதுல இல்லையா படிச்ச மாதிரியே இருக்கு மாதாஜி எல்லாமே. இதெல்லாம் படிச்சுட்டோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் பசுக்களும் அதுக்கப்புறம் வந்து எருதுகளும் வந்து வீடு திரும்புறது. அந்த பசுக்களுடைய அதாவது பால் மடியில பாத்தீங்கன்னாக்கா அப்படியே அதாவது வழிந்து ஓடுகின்றது. படிச்சோம் மாதாஜி. ஆனா நீங்க நான் அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க. ஆமா. So Uddhava saw the entire land of Vrindavana filled with white cows and their calves. வெண்மையான பசுக்கள். நமக்கு கூட வெள்ளையா பசு பார்க்கும்போது ரொம்ப மனசு நல்லா இருக்கும்ல. நீங்க இத பெருமாள் கோயில்ல பாக்கலாம். இப்ப குட்டி குட்டி பசு எல்லாம் இருக்கு மாதாஜி. சின்ன குட்டி நாய் மாதிரி வீட்டுக்குள்ள எல்லாம் வருது மாதாஜி. ஒரு குட்டி ஒரு மாடு வந்து 50,000 ரூபாயா மாதாஜி. ஆந்திரால இருக்கு மாதாஜி. அந்த மாதிரி வீட்டுக்குள்ள நாய் மாதிரியா அது உள்ள எல்லாம் வருது. சின்ன குட்டி பார்த்தாலே அவ்வளவு அழகா இருக்கு மாதாஜி. கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அந்த பசுக்களை பார்த்து. கரெக்ட். அது வெண்மையான ஒரு மடம் இருக்கு மாதாஜி. அங்க அவ்வளவு பசுக்கள் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பசுக்கும் ஒரு ஃபேனு, ஒரு 4 பக்கமும் ஒரு ரூம் மாதிரி கட்டி கொடுத்து ஃபேன் எல்லாம் போட்டு அந்த ஒரு ரொம்ப வசதி செஞ்சு கொடுத்து அதுக்கு வந்து தண்ணி அப்படியே சொட்டுற மாதிரி எல்லாம் வாயில ரொம்ப ஊத்தம் அப்படியெல்லாம் வசதி செஞ்சு வச்சிருக்காங்க மாதாஜி. நம்ம வீட்டுகள் கூட அவ்வளவு வசதியா இல்ல, அவ்வளவு வசதி இருக்கு மாதாஜி. நமக்கெல்லாம் வாய் இருக்கு. நமக்கு ஏதாவது கம்ஃபர்ட்னஸ் இல்லைன்னா நம்ம கேட்டு வாங்கி சாப்பிடுவோம், கேட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்குவோம். ஆனா பசுக்கு பேச முடியுமா? வாயில்லாத ஜீவன் இல்லையா? சோ அதனுடைய வலியும் வேதனையுமே தெரியாது. அதனால்தான் பசுவை வந்து என்னைக்குமே பராமரிக்கணும். நம்ம பசு எந்த இடத்துல பராமரிக்கப்படுகிறதோ அந்த இடம் வந்து சுபிட்சமாகவும் அதுக்கப்புறம் வந்து நிம்மதியாகவும் இருக்கும். இதுதான் உண்மை. அதுக்குதான் கோரக்ஷனை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியன்றது. எந்த நாட்டுல வந்து கோரக்ஷனை இருக்கோ அந்த நாடு என்றைக்குமே அழிவடையாது. ஆனா நம்ம
என்ன பண்றவங்க அதை வந்து கசாப்பு கடைக்கு கொடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. தட் இஸ் நாட் ரைட்ன்றது புரிஞ்சுக்கணும். இத்தனை நாள் நம்மள அதை வளர்த்து அது கொடுத்த பாலை குடிச்சு இல்லையா, வயதான பிறகு அதை வந்து நாம விலைக்கு அனுப்பிடுறோம். பெற்ற தாய் தந்தையரே வேட்டுறாங்க, மாட வச்சுக்குவாங்க. அதை விட தாய் தந்தையரோட இன்னும் உசிதமான நிலையில இல்லையா பசு. தாய் தந்தையராவது எப்பயாவது திட்டுவாங்க இல்லையா, பசு என்ன செய்யும், தன்னுடைய ரத்தத்தையே பாலா மாதிரிதான் கொடுக்குது இல்லையா. சோ பசு என்னைக்குமே ரட்சிக்கணும். உத்தவா சாத என்டையர் லேண்ட் ஆஃப் பிருந்தாவா. அம்மாவும் அப்படிதானே பால் கொடுக்குறாங்க பசு மாதிரி. அவங்க அம்மா வந்து சின்ன குழந்தைல மட்டும்தான் இல்லையா, பசு வந்து தன்னுடைய வயதாகிற வரைக்குமே கொடுக்கும், எப்பவுமே கொடுக்கும். அதனால there is a lot of difference இல்லையா. அதுவும் அம்மானா பேசுவாங்க, பசு பேசாது இல்லையா. அதுவும் அண்ட் ஈ குட் ஹியர். ஆனா சில பசுக்கள் எல்லாம் நம்ம வளர்க்குற விதத்திலேயே அது நம்ம பேசினா அதை ரெஸ்பாண்ட் பண்ணும். அது அவங்களுடைய இது. could hear that. ஆமா, he could hear the sound of milking. Every residential house in Vrindavana was decorated for worship of sun god and fire god. அதாவது அக்னி தேவனுக்கும் சரி சூரிய கடவுளுக்கும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த ப்ரொசீஜர் அந்த வீட்டு முற்றத்துல இருந்து பார்க்கும்பொழுது அது தெரியும் போல இருக்கு. அந்த சில நம்ம எல்லாம் பழைய காலத்து வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சென்டர், அதாவது சொல்லுவாங்க என்ன வீடு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வீட்டை வந்து சென்ட்ரல் பாத்தீங்கன்னா ஓப்பனா இருக்கும். அந்த மாதிரி முற்றம் இந்த மாதிரி எல்லாம். சோ அந்த மாதிரி அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. வீட்டுல இருந்து வெளியில வந்தவங்க வந்து அப்படியே நேரா வந்து அங்க கால அலம்பிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கேயுமே போவாங்க இல்லையா. மேல வந்து ஓபன் கம்பிகள் எல்லாம் போட்டிருப்பாங்க ஜன்னல். எஸ் எஸ், காற்றோட்டமா இருக்கிறது, நல்ல சிஸ்டமேட்டிக். ஊர்ல இப்ப கூட வில்லேஜ் பக்கம் எல்லாம் போனாக்கா, ஊர்ல போனா அப்புறம் அதுல 40 வாங்கியது கம்பி சார் 30 தான் வாங்கிட்டேன். நீங்க ஒரு 3 நாளுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கு, நல்லதுதானே. 840 தான். ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்டா ஏதாவது வந்தா ப்ளீஸ் நீங்க மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஓகே. அப்படி சூரிய கடவுள். சோ அந்த மாதிரி நாம கூட சூரிய கடவுளை வணங்குறோம் இல்லையா. தை மாசம் தை பொங்கல் ஃபர்ஸ்ட்டுக்கு சூரிய கடவுளை நம்ம வருஷம் முழுவதும் அவருடைய ரட்சணை வேண்டும்ன்றதுக்காக வணங்குறோம் இல்லையா. ஸோ தட் இஸ் வணங்குறோன்றது வந்து நம்ம நன்றி கடன் தெரிவிக்கிறோம். ஸோ இப்போ ஒரு வருஷமா அவர் நமக்கு வந்து ரட்சணை கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த உழவர் திருநாள் அப்போ எல்லாமே வந்து நிலத்துல விளைஞ்ச ஒவ்வொரு வஸ்துவுமே அந்த உணவாக படைத்து அவருக்கு வந்து நாம சமர்ப்பிக்கிறோம். அதே மாதிரி விளைச்சல் அடுத்த வருஷத்துலயுமே கண்டிப்பா கிடைச்சாக்க அதுவும் செய்வோம் இல்லையா. எவ்ரி இயர் இட் இஸ் ரெக்கரிங். ஸோ தேவர்கள் எல்லாமே அவங்களுடைய கடமை செய்யும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இதெல்லாமே நம்ம மரியாதைகளை கொடுக்கணும். மேலும் ஃபார் த ரிசப்ஷன் ஆஃப் கெஸ்ட் ரூம் இருக்கும். பசுக்களுக்கு தனியா ஒரு இது இடம். பிராமணர்கள், தேவர்கள், எவ்ரி ஹோம் வாஸ் சாங்டிஃபைடு வித் பை லைட்ஸ் அண்ட் இன்சென்ஸ். அதாவது ஊதுபத்தி எல்லாம் கொளுத்தி ஈவினிங் டைம்ல வந்து வீட்டுல விளக்கேற்றுவோம் இல்லையா, அததான் சொல்றாங்க. ஆல் ஓவர் Vrindavana there were nice gardens filled with flowers and sounds of humming bees and singing birds. பறவைகள் எல்லாம் பாடுது. அதாவது சாயங்காலம், அதாவது அடங்கக்கூடிய டைம். அதுக்கப்புறம் வந்து வண்டுகள் ரீங்காரமிடுறது. மேலும் வந்து அங்க இருக்கக்கூடிய பூத்தோட்டங்கள் எல்லாமே வந்து மலர்களால வந்து நிரம்பி வழிந்து அந்த நறுமணமும் வந்து அனைத்து இடங்கள்ல வந்து பரவுறதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. The lake were filled with lotus flowers and ducks. அதையும் இது வரைக்கும் தான் பண்ணோம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இருக்கு. உத்தவா என்டர்ட். அதுக்கப்புறம் உத்தவர் வந்து நந்த மகாராஜாவுடைய வீட்டிற்கு வரார். அதாவது வாசுதேவ கிருஷ்ணன் இல்லையா, அவருடைய அதாவது செய்தியை தங்கி வந்த ஒரு நபராக வராரு. நந்த மகாராஜா ஆஃபர்ட் ஹிம் a sitting place and sat down with him to ask about the messages. அவரோட உட்கார பலராமரும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய மதுரால இருக்கவங்க எல்லாருமே சௌக்கியமா இருக்காங்களா. So he could understand that Uddhava was very confidential friend. அவருக்கு தெரியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கு அப்படின்றது. And therefore he must come with some good messages ஓட வந்திருப்பார் அப்படிங்கறதும் சொல்ற. மை டியர் உத்தவா, அன்பான உத்தவனே, how is my friend Vasudeva? அவருடைய நண்பர் வசுதேவர் எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ கம்சனுடைய அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலை அடைஞ்சிருப்பாரு. அவருடைய நண்பர்களோடையும் குழந்தைகளோடையுமே அவரு வந்து இப்போ இருப்பாரு
அப்படிங்கிறதையும் சொல்றாரு. மேலும் வந்து so he must be very happy இல்லையா, இப்ப சந்தோஷம். tell me about him and his welfare. அதாவது அவருடைய அவங்கள பத்தி எனக்கு சொல்லுங்கன்னு கேக்குறாரா, அவங்களுடைய சௌக்கியத்தை பத்தியும் கேட்கணும்ன்றாரு. was very happy that கம்சா அவனை மரணித்த பிறகு அவனை கொன்னது எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய பாவங்கள் செய்தவன். he was always envious of the family of Yadus. யது வம்சத்தினருக்கு வந்து அவன் எப்பொழுதுமே விரோதியா தான் இருந்தான். his relatives, how now because of his sinful activities he died and gone along with all his brothers. அவனுடைய அதாவது தம்பிகளோட அவனும் மரணித்தான் என்று சொல்லப்படுகிறது. please let us know whether Krishna now remembers his father and mother and friends. பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய தாய் தந்தர் எல்லாருமே ஞாபகம் வச்சிருக்காரா கிருஷ்ணர் அப்படிங்கறத வந்து கேக்குறாங்க. இந்த பசுக்கள், கோபியர்கள், அதுக்கப்புறம் வந்து கோவர்தன மலை, இங்க இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலங்கள், இத பத்தி எல்லாமே ஞாபகம் வச்சிருக்காரா இல்ல மறந்துட்டாரா அப்படிங்கிறது எல்லாமே கேட்கிறார். is there any possibility of his coming back to his friends and relatives so that we can see him again his beautiful eyes? அவர் மீண்டும் திரும்பி வருவதற்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வந்தா அவருடைய அழகான அந்த நாசி மற்றும் அவருடைய தாமரை போன்ற கண்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு வந்து வாய்ப்பு கிட்டுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சோ அவர் அநேகமான சூழ்நிலைகள்ல இருந்து நம்மளை எல்லாருமே ரட்சித்திருக்கார் என்பதை வந்து மீண்டும் நினைவு கூறுகிறார். அந்த காட்டு தீயிலிருந்து அவரை வந்து காப்பாற்றினது, காளியவானுடைய காளிங்க நர்த்தனம் இல்லையா, யமுனை யமுனைய வந்து அவன் வந்து நஞ்சு கலந்ததால அந்த நீர் வந்து குடிப்பதற்கு அதாவது உகந்ததாக இல்லாம போன பிறகு அப்புறம் அவரும் வந்து உள்ளே சென்று அந்த காளிங்கனுடைய அதாவது தலைமையில வந்து நடனமாடி அவனும் வந்து அவனுடைய மனைவிமார்கள் வந்து அவங்கள ரட்சிக்கிறதுக்காக வந்து வேண்டிக் கொள்வார்கள் இல்லையா, கண்ணன் இடத்துல கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்தை விட்டே காளியன் வந்து சென்று விடுகின்றான். மேலும் அந்த விஷத்தையும் அவன் அதுல இருந்து நீக்கி விடுகின்றான். இப்படி வெவ்வேறு விதமான அபாயகரமான இதுல எல்லாமே எங்களை எல்லாமே அவர் ரட்சித்தார் அப்படிங்கறத வந்து நந்த மகாராஜா வந்து நினைவு கூறுகிறார். மை டியர் உத்தவா, when we think of Krishna's beautiful face and eyes and his different activities here in Vrindavan, அவருடைய அழகான முகம், கண்களை நினைக்கும் பொழுது, மேலும் அவருடைய செயல்கள் எல்லாம் இந்த பிருந்தாவனத்துல நிகழ்த்தது எல்லாமே நாங்கள் நினைவு கூறும் பொழுது we become so overwhelmed that all our activities cease. அதாவது மிதமிஞ்சியதாக ஆகிவிடுகின்றது. அப்போ எந்த ஒரு செயலுமே வந்து நம்மளால செய்ய முடியாது இல்லையா, ஒரு கிரீஃப் மாதிரி ஆயிடுது. simply think of Krishna, so how we used to smile and how he used to look upon with grace, கருணையோட எங்களை பாக்குறது, அவருடைய புன்னகை, இது எல்லாமே. and then when we go to the banks of யமுனா நதிக்கரை போகும் பொழுதும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய குளங்கள் கிட்ட போகும் பொழுதும் கோவர்தனகிரி கிட்ட போகும் பொழுதும் மேய்ச்சல் நிலங்களுக்கு போகும் பொழுதும் அவருடைய பாத தடயங்கள் எல்லாமே நாங்க இன்னும் பார்க்கின்றோம் என்று சொல்கிறார்கள். we remember him playing in those places. அங்கெல்லாம் விளையாண்டதை எங்களால நினைவு கூற முடிகிறது. because he was constantly visiting them with his appearance within our minds. எங்க மனசுக்குள்ளேயே இப்போ அவருடைய அந்த ரூபம் இருக்கும் பொழுது becomes manifest. இதுதான் நாம செய்ய வேண்டியது. அனைவருமே பக்தி கொள்ளும் பொழுது பகவானுடைய அந்த ரூபம் நம்ம மனசுல வந்து தங்கணும். தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். ஆனா அது எல்லாமே சுலபமாக யாருக்கு கிடைச்சது? பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பிருந்தாவன வாசிகளுக்கு கிடைச்சது இல்லையா. ஸோ வி இம்மிடியட்லி பிகம் அப்சர்வ்ட் இன் தாட் ஆஃப் இட். அப்போ அந்த ஹையஸ்ட் தாட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஆழமாக பதிகின்றது என்பது இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டது. ஸோ நாமளும் வந்து பக்தி கொள்ளும் பொழுது நமக்கு இறைவனோட வந்து சம்பந்தத்தை நாம ஏற்படுத்துறதுக்கு வந்து இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு இது. ஆனா அதை எவ்வாறு நம்ம மனசுல இறைவனுடைய அந்த ரூபத்தை கொண்டு வர முடியும்னா செயற்கையில நம்மளால கொண்டு வர முடியாது. இறைவன் மீது பக்தி கொள்ளும் பொழுது ஆழ்ந்து அவருடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் நம்ம செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவனே வந்து நமக்கு தரிசனத்தை வழங்குவார். நம்ம ஹிருதயத்திலேயே அவரை நாம கண்டிப்பா காண முடியும். அதுதான் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. we think therefore Krishna and Balaram may be the chief demigod. அதாவது மிக உயர்ந்த தேவர்கள் என்று நாங்க நினைக்கிறது தான். ஸோ ஆர்டினரி அதாவது சாதாரண பிள்ளைகளாக எங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ he was foretold by Gargamuni when making Krishna's horoscope. If Krishna was not a great personality, how could he have killed Kamsa who possessed the strength of 10,000 elephants? Yeah, already Gargamuni அவரை பத்தி சொல்லியிருந்தார்.
இவங்க ஹாரோஸ்கோப் எழுதும்போது அவருடைய ஃபியூச்சரை பத்தி அப்ப சொன்னது நினைவில் கொள்கிறார் யாரு, நந்த மகாராஜா. சோ அவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதராக இருந்ததுனால்தான் அவரால் வந்து கம்சனை கொல்ல முடிஞ்சது. இல்லைன்னா கண்டிப்பா வந்து கம்சனை கொல்ல முடியாது. அவன் எத்தனை 10,000 யானைகளுடைய பலத்தை கொண்டவனாம் கம்சன். அப்படிப்பட்டவனை வதைக்கணும்னா மல்யுத்தத்துல கண்ணன் அதை விட இன்னும் பலசாலியா இருந்தாதான் முடியும் இல்லையா. பிசைட்ஸ் கம்சா தேர் வேர் யங் ரெஸ்ட்லர்ஸ் ஆல்சோ. அவர் கீழே இருந்தவங்க எல்லாருமே இல்லையா, சண்டா, அதுக்கப்புறம் வந்து ஐ திங்க் நம்ம ஒரு 4-5 பேரை படிச்சிருக்கோம் அதுல. அவங்க எல்லாருமே வந்து இது பண்றாங்க. அவங்களையும் வந்து கொன்னார். as well as ஜெயிண்ட் எலிஃபென்ட், குவல்ய பிதா. ஸோ அந்த யானை மரணித்த பிறகுதான் கம்சனுக்கே ஒரு பயம் வருது. அந்த யானையை சாமானமா வந்து வதைக்க முடியாது. அப்படிப்பட்ட யானையே வந்து வதை தெரியப்பட்டார். குவலய பீடா. ஆமா, குவலய பீடா. ஸோ கிருஷ்ணா killed all these animals and demons just like a lion kills an ordinary animal இல்லையா. ஒரு சிங்கம் வந்து ஒரு சாதாரண விலங்கை எப்படி வேட்டையாடுகிறதோ அது மாதிரி இவங்க எல்லாரையுமே வந்து கொன்றார். How wonderful is that Krishna took in one hand the big heavy bow. அதாவது அங்கே எப்படி ராமர் வந்து அந்த வில்லை வளைத்துதான் சீதையை வந்து திருமணம் செய்தார் இல்லையா. அது போல யாராலுமே வந்து சிவதனுசு இல்லையா. அது போல இந்த தனுசையே வந்து தூக்கவே முடியாது. அப்படி ஒரு அதாவது பலமா, அதாவது பாரமா இருக்கக்கூடிய அந்த வில்லையுமே அவர் வந்து தூக்கினார். ஸோ தூக்கி and then அதை வந்து உடைச்சி எறிஞ்சார். How wonderful it is that 7 days continuously held up கோவர்தனகிரி இல்லையா. கோவர்தனகிரி மலையை 7 நாட்கள் ஒரே அந்த சுண்டு விரல்லையே வந்து தூக்கி நிறுத்தினார். How wonderful it is he killed all the demons. எத்தனை டெமன்ஸ் கொண்டார் சொல்லுங்க. சகடாசுரா இல்லையா, பூத்தனா, அடுத்து வந்து அடுத்து யார் யார் சொல்லுங்க. ஏதாவது தேனுகாசுரன் மாதாஜி. தேனுகாசுரா, அடுத்து நலகுவேரா மணிகிரிவாவை வந்து டெலிவர் பண்ணாரு இல்லையா. அவங்கள வந்து பாவ எமோஷன்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு. வகாசுரன், பௌமாசுரன், நரகாசுரனும் பௌமாசுரனும் ஒண்ணுதான், வெவ்வேறு நாமங்கள். ஓகே, திருநாவர்தன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், பிரலம்பாசுரன். கரெக்ட். இத்தனை அசுரர்கள் இல்லையா. அதுல காளிவானும் ஒருத்தன். அவனை வந்து கொல்லல, ஆனா அந்த நர்த்தனம் ஆடி அவனை அந்த இடத்த விட்டே வந்து அகல செய்தார். இங்கே கொடுத்திருக்காங்க பிரலம்பாசுரா, தேனுகாசுரா, அரிஷ்டாசுரா, திருநாவர்த்தா, பகாசுரா. There are so many, even the demigods, அதாவது தேவர்கள் கூட வந்து. யார் மாதாஜி? நரகாசுரனும் பௌமாசுரனும் ஒண்ணுதான். ஓகே, ஏன்னா பௌமாசுரனும் நரகாசுரன் தான் வந்து 16,100 அந்த அரசிகளை வந்து கவர்ந்து சென்றது, சிறை வச்சிருக்கிறது. ஸோ பௌமாசுரா என்றாலும் நரகாசுரா என்றாலும் ஒண்ணுதான். ஓகே, வெல் டிஸ்கிரைபிங். இப்போ பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணரும் பலராமரும் குறிப்பிட்ட சில காரியங்களை பூமியில் நிறைவேற்றுவதற்காக சாதாரண சிறுவர்களின் உருவில் அவதரித்திருக்கும் முக்கியமான 2 தேவர்களாக இருக்கக்கூடும் என்று நாங்கள் கருதினோம். கிருஷ்ணரின் ஜாதகத்தை கணித்த கர்க முனிவர் இதை ஏற்கனவே கூறியிருக்கிறார். கிருஷ்ணர் மகா புருஷர் இல்லாவிடில் 10,000 யானைகளின் பலம் கொண்ட கம்சனை அவர் எவ்வாறு கொண்டிருக்க முடியும்? கம்சனை தவிர மிகுந்த பலம் வாய்ந்த பல மல்லர்களையும் ராட்சத யானை. நெக்ஸ்ட் பேராகிராஃப், அந்த பேராகிராஃப் முடிச்சிட்டேன். கிருஷ்ணரின் அசாதாரணமான கிருஷ்ணரின் அசாதாரணமான லீலைகளை பற்றி உத்தவருக்கு விளக்கி கூறிக்கொண்டிருந்த நந்த மகாராஜா உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியாத நிலையை அடைந்தார். அவரின் அருகில் அமர்ந்திருந்த அன்னை யசோதா கிருஷ்ணரின் லீலைகளை அவர் வர்ணித்ததை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த போது வாசல்ய மிகுதியால் அவளின் மார்புகளிலிருந்து பால் சுரந்தது. நந்த மகாராஜாவும் யசோதையும் கிருஷ்ணரை பற்றி எண்ணியபடி மெய்மிருந்ததை கண்ட உத்தவர் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணனிடம் அவர்கள் கொண்டிருந்த அசாதாரணமான அன்பை
உணர்ந்த போது அவரும் உணர்ச்சிப்பட்டு பேசினார். அன்புள்ள அன்னை யசோதை, நந்த மகாராஜரே, நீங்கள் மானிடர்களுள் மிகவும் மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஏனெனில் வேறு யாரும் உங்களை போல் இவ்வாறு கிருஷ்ணரை பற்றிய நித்திய பரமானந்த தியானத்தில் திளைத்திருக்க முடியாது. கிருஷ்ணரும் பலராமரும் பிரபஞ்ச தோற்றங்கள் உருவெடுப்பதற்கான மூலமான முழு முதற் கடவுள் ஆவார்கள். எல்லோருக்கும் அவர்கள் தலைமை வகிக்கின்றனர். பௌதீக படைப்பின் மூல காரணமானவர்கள். பௌதீக இயற்கையை நடத்தி தரும் எல்லா புருஷ அவதாரங்களும் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் ஆணையின் கீழ் செயல்படுகிறார்கள். அவர்கள் தம் பகுதி பிரதிநிதித்துவத்தின் மூலம் எல்லா உயிர்வாழிகளின் இதயங்களிலும் பிரவேசிக்கிறார்கள். எல்லா அறிவுக்கும் மறதிக்கும் மூலமானவர்கள் அவர்களே. பகவத்கீதையின் 15வது அதிகாரத்தில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நான் எல்லோரின் இதயங்களிலும் இருக்கிறேன். ஒருவரின் நினைவுக்கும் மறதிக்கும் நானே காரணம். வேதாந்தத்தை தொகுத்தவன் நானே. வேதங்களை உண்மையாக அறிந்தவனும் நானே. மரணம் நேரிடும் தருவாயில் ஒருவன் கன நேரமாகிலும் தன் மனதை கிருஷ்ணரின் பால் நிலைநிறுத்துவானேயானால் அவன் உதயசூரியனின் பிரகாசத்துடன் இவ்வுடலை விட்டு தன் பூர்வீகமான ஆன்ம உடலில் தோன்றும் தகுதியை பெறுகிறான். இவ்வாறு இவ்வாழ்வை நீத்து உடனடியாக அவன் ஆன்மீக உலகமாகிய வைகுண்டத்தை அடைகிறான். இது கிருஷ்ண உணர்வை பயில்வனின் பெரும் நற்பேராகும். இந்த உடலில் நாம் ஆரோக்கியத்துடனும் நல்ல மனநிலையிலும் இருக்கும்போது புனிதமான ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சாரணம் செய்து கிருஷ்ண உணர்வில் இருக்க பழகினால் மரணம் நேரும்போது மனதை கிருஷ்ணரிடம் செலுத்துவது நிச்சயம். அவ்வாறு செய்தால் சந்தேகம் இல்லாமல் நாம் வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் ஆவோம். அது போலவே நம் மனதை எப்போதும் ஜட இன்பங்களுக்காக பலன் கருதும் செயல்களில் ஈடுபடுத்தினால் மரணம் நேரும் போது நாம் இயல்பாக அத்தகைய செயல்களை நினைத்திருந்து மீண்டும் கட்டுண்ட ஜட உடலை பெற்று பௌதீக இருப்பின் 3 வகையான துன்பங்களை அனுபவிக்கும் நிர்பந்தத்துக்கு உள்ளோம். எனவே மகாராஜா நந்தரும் யசோதையும் கோபியர்களும் வாழ்ந்து காட்டியதை போல் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருப்பது பிருந்தாவனவாசிகளின் வாழ்க்கையின் பற்றுக்கோடாக இருந்தது. அவர்களின் சுவட்டில் கடுகளவாகிலும் நாம் செல்ல முடிந்தால் நம் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெற்று ஆன்மீக உலகமான வைகுண்டத்தை அடைவோம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூப்பர். எஸ், மீண்டும் இதெல்லாம் விளக்கின்னு இருக்கார் நந்த மகாராஜா இல்லையா? யசோத தாயாருமே பக்கத்துல உட்காந்து நந்த மகாராஜா கண்ணனுடைய லீலைகளை எல்லாம் விளக்கின்னு இருக்கிறத கேட்கிறார். அசாதாரணமான செயல்கள், அன்காமன் ஆக்டிவிட்டிஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? சாதாரணமான செயல் கிடையாது. நாமெல்லாம் செய்யறது சாதாரணமான செயல். இறைவன் செய்வது எல்லாமே அசாதாரணமான செயல். நந்த மகாராஜா கிராஜுவலி பிகம் ஓவர்வெல்ம்டு அண்ட் குட் நாட், அதாவது தொண்டைய அடைச்சுக்கும் இல்லையா? ஒன்று இருந்து நம்ம கிட்ட இப்ப இல்ல, பிசிக்கலி இல்ல அப்படின்னாலே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணணும். ஆனா இப்படி உன்னதமான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இப்ப சடனா ஒரு மாதிரி டிவஸ்டடா நம்ம இருக்கும் பொழுது மனசு ரொம்பவுமே சங்கடப்படும் இல்லையா? சோ யசோதா தாயாருமே அவர் பக்கத்துல இருந்து கண்ணனுடைய அந்த பால்யபரத்து லீலைகள் எல்லாமே கேட்கும் பொழுது அவங்க வாத்சல்ய ரசத்துல அவங்க இன்னும் ரொம்ப ஊறி போயிடுறாங்க. So when Uddhava saw Maharaja, Nanda and Yashoda so extraordinarily overwhelmed in the thoughts, இந்த மாதிரி ஒரு பாவத்துலதான் நாம எப்பவுமே குடிக்கொள்ளணும். எப்பொழுதுமே மனதுல இறைவனை எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம ஏற்படுத்திக் கொள்ளணும். அதற்கான பயிற்சியில நாம் என்றைக்கும் ஈடுபடும். நாம் எத்தகைய வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் நம்முடைய கடமையாக ஆற்றும் பொழுது ஹிருதயத்துல பகவானை நாம் என்றைக்குமே, அதாவது எண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம ஏற்படுத்திக்கணும். அவ்வாறு செய்யும் பொழுது நாமே இறைவனுக்கு சிறந்த அதாவது இறைவனோட நமக்கு ஒரு தொடர்பு என்பது ஏற்படுகிறது இல்லையா? So the Supreme Personality of Godhead, when he experienced that extraordinary affection for him, இல்லையா? எக்ஸ்ட்ராடினரி, சாதாரணமா இல்ல, அசாதாரணமானது அது எல்லாமே.
அந்த அன்பு யாருக்கு? இறைவன் மீது அவருக்கு வருது. he also became overwhelmed with spoke. அவரும் வந்து தொண்டையை அடைச்சுன்னு தான் பேசுறார். மை டியர் மதர், இவரும் கேட்டு இருக்கார். உத்தவரும் அந்த பாவத்திற்கு சென்று விட்டார். தாயே, யசோத தாயே, நந்த மகாராஜா, யூ ஆர் மோர் ரெஸ்பெக்ட்ஃபுல் அமங் ஹியூமன் பீயிங்ஸ். மதிப்பு, ஏன்னா கண்ணனையே வளர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி வந்தது இல்லையா? இறைவனே வந்து தன்னுடைய பால்ய பருவம் எல்லாமே அவர்களோட வந்து நிகழ்த்தின்றார். அதை எண்ணி வந்து அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே அவரையே எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுகிறார்கள். But no one you can meditate such transcendentally ecstatic. பேரானந்தம் இல்லையா? எக்கஸ்டின்னாலே வந்து பரவச நிலை. சோ தெய்வீகமான அந்த பரவச நிலை மீது யாராலுமே வந்து தியானம் செய்யவே முடியாது. சரி, நாம கூட நம்ம நிறைய விஷயங்களை வந்து அசை போடுறோம். ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம கடந்து வரோம். அதனால அது நம்ம சுலபமா அசை போட முடியும். ஆனா யசோத தாயாரும் நந்த மகாராஜும் கண்ணனோடையே வாழ்ந்ததால அது அந்த மாதிரி சூழ்நிலைகள் அது நம்ம கண்ணுக்கு அது பௌதிகமாக தெரிந்தாலும் உண்மையிலே அவர்கள் தெய்வீகமான நிலைகளில் குடிக்கொண்டிருப்பவர்கள். அவங்களால அதை வந்து உணர முடியும். உத்தவர் சொல்றாரு, கிருஷ்ணா அண்ட் பலராம் ஆர் த ஒரிஜினல் பர்சனாலிட்டிஸ் ஆஃப் காட் இல்லையா? அவங்கதான் உண்மையே முழுமுதற் கடவுள் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. இந்த பௌதீக படைப்பு வந்து அவர்களிடமிருந்து தான் தோன்றுகின்றது இல்லையா? அனந்த சேனானாக பலராமர் வந்து படுத்திருக்கார். 14 லோகங்களை வந்து தாங்கின்னு இருக்கார் அவர் தான். சோ அதுல வந்து நம்ம ஒவ்வொரு ஜீவனிலுமே பரமாத்மாவாக இருப்பதும் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? they are chief among the all personalities. எல்லாரையும் விட மென்மையானவர்கள். each of them in both material and the efficient cause of the material அதாவது இருவருமே வந்து இந்த பௌதீகம் மற்றும் அதனுடைய விளைவு, இந்த பௌதீகம் எவ்வாறு விளைவுக்கான அந்த காரணம் அனைத்திற்கும் அவர்கள்தான் மூலம் என்று சொல்றாரு. உத்தவர் உணர்ந்தது சொல்லிட்டு இருக்கார். மெட்டீரியல் நேச்சர் இஸ் கண்டக்டட் பை புருஷா இன்கார்னேஷன்ஸ் இல்லையா? நம்ம கஷேத்திர விவாக யோகம் பகவத்கீதையில கூட நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ அது எல்லாமே புருஷ இன்கார்னேஷன்ஸ். ஸோ புருஷ அவதாரங்கள் அப்படின்னும் பொழுது முதல்ல கார்ணோத கஷாய விஷ்ணு அண்டங்களை எல்லாம் படைக்கிறார். அடுத்து ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக அவருடைய விரிவங்கம், மேலும் கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கமாக க்ஷீரோத கஷாய விஷ்ணு அவர் எல்லா ஜீவன்களிலுமே வந்து ஹிருதயத்துல இருக்கார். இப்படி இதுதான் வந்து புருஷ அவதாரங்கள் என்று நாம படிச்சிருக்கோம் இல்லையா? who all act under Krishna and Balaram. By their partial representation they enter the arts of the living. இல்லையா? பரமாத்மா என்பது பார்ஷியல் ரியலைசேஷன் தான். அந்த இடத்துல வந்து அவர்கள் எல்லா உயிர் வாழ்வுடைய ஹிருதயத்திலுமே இருக்கார். they are the source of all knowledge and forgetfulness இல்லையா? சர்வஸ்ய சாகம் ஹிதி சன்னிவிஷ்டோ இல்லையா? படிச்சிருக்கோம்ல. ஸோ அந்த ஸ்லோகம், அதாவது சர்வஸ்ய சாகம் இது சன்னிவிஷ்டோ மத் ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வை அகம் வேத வேதேந்த கிருத் வேத சாகம் இல்லையா? இந்த ஸ்லோகம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனுடைய மீனிங் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஐ எம் பிரசன்ட் இன் எவ்ரி சர்வஸ்ய சாகம், சாகம் சர்வஸ்ய அனைத்திலுமே இல்லையா? எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட். சன்னி ஹிருதி, ஹிருதினாலே ஹிருதயம், இது சன்னிவிஷ்டோ. அவரிடமிருந்தே நமக்கு ஞாபக சக்தியும் மறதியும் வந்து கொடுக்கிறார். பகவானே தான் கொடுக்கறது நமக்கு ஞாபக சக்தியுமே, இதை செய்யணும் கொடுக்கறதும் அவர்தான். அதோட ஞானம், வேதங்களை எல்லாம் தொகுத்தவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். அந்த வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவரே தான் இல்லையா? ஆக்சுவல் நோயர் ஆஃப் வேதாவும் அவர்தான், அனைத்தையுமே அறிந்தவரும் அவர்தான். அட் த டைம் ஆஃப் டெத் எ பர்சன் கேன் ஃபிக்ஸ் திஸ். இதையெல்லாம் உணர்ந்து மரணிக்கும் தருவாயில் ஒரு உயிர்வாழி இறைவனை வந்து தன் மனதில் வந்து நிலை பெற்று கொண்டால், சோ இந்த உடலை விட்டு அவர்கள் செல்லும் பொழுது மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு அவர்கள் திரும்பி வருவது கிடையாது. பகவானுடைய திருநாட்டை அவர்கள் சேர்கிறார்கள். சோ ஆனா அதற்கு அவன் நிறைய சாதனை பண்ணாதான் இறைவனை நினைவு கொள்ள முடியும். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட இறைவனை நினைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஆஃப்டர் 10 நிமிஷம் நம்ம இறைவனை எண்ணணும்ன்ற அந்த எண்ணம் இருக்குமான்றது நோ கேரண்டி. பாசிங் ஃப்ரம் ஹிஸ் லைஃப் இன் திஸ் வே, ஒருவர் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இமிடியட்லி என்டர்ஸ் இன் த ஸ்பிரிச்சுவல் கிங்டம், இறைவனுடைய நாட்டை அவர்கள் சேருகிறார்கள் என்று சொல்லப்படும் வைகுண்டத்தில். திஸ் இஸ் த ரிசல்ட் ஆஃப் த கிருஷ்ண கான்சியஸ் பிராக்டிஸ். இதுதான் ஒரு கிருஷ்ண உணர்வுடைய விளைவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க 2 பேராகிராஃப். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நான் எல்லோரின் இதயங்களிலும் இருக்கிறேன். ஒருவரின் நினைவுக்கும் மறதிக்கும் நானே காரணம். அது முடிச்சாச்சு. This is the result of உத்தவர் மேலும் அதுல இருந்து படிங்க மாதாஜி. அன்புள்ள அன்னை. உத்தவர் மேலும் தொடர்ந்து கூறினார், அன்புள்ள அன்னை யசோதையே, நந்த மகாராஜாவே, அருவ பிரம்மனுக்கு காரணமானவரான முழுமுதற் கடவுள் நாராயணரின் திவ்ய ரூபத்தினை முழுவதுமாக உங்கள் மனங்களை நிலைக்க செய்திருக்கிறீர்கள். பிரம்ம ஜோதி என்பது நாராயணரின் உடலிலிருந்து புறப்படும் ஒளியே ஆகும். எப்போதும் நீங்கள் கிருஷ்ணரையும் பலராமரையும் நினைத்து பரவச நிலையில் இருப்பதால் மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன இருக்கக்கூடும்? கிருஷ்ணரிடமிருந்து உங்களுக்கு நான் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். அவர் மீண்டும் விருந்தாவனம் வந்து உங்களுடன் இருந்து உங்களை மகிழ்விப்பார். மதுராவில் அவரது அலுவல்களை முடித்து கொண்டு விருந்தாவனத்துக்கு திரும்புவதாக அவர் வாக்களித்திருக்கிறார். எனவே மிகச்சிறந்த பாக்கியசாலிகளான நீங்கள் கிருஷ்ணர் இங்கு இல்லாது இருப்பதற்காக வருந்த வேண்டாம். நாள் முழுவதும் உங்கள் உணர்வில் அவர் இருக்கிறார். எனினும் அவர் உங்களை விரைவில் வந்து காண்பார். உண்மையில் அவர் எங்கும் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இருக்கிறார். இது விரைவில் நெருப்பு எப்போதும் உள்ளது போன்றது. கிருஷ்ணர் பரமாத்மாவானதால் அவருக்கு யாரும் பகைவன் இல்லை. அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. உண்மையில் அவருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, சகோதரனோ வேறு உறவினரோ இல்லை. சமூக வாழ்வோ நட்போ அன்போ அவருக்கு தேவையில்லை. அவருக்கு பௌதிக உடல் இல்லை. சாதாரண உயிர்வாளிகள் நம் முன் பிறப்பு வினை பயனை பொறுத்து உயர்ந்த அல்லது தாழ்ந்த உயிரினத்தில் பிறவி எடுக்க நேர்வது போல் அவருக்கு நேர்வது இல்லை. பக்தர்களை பாதுகாப்பதற்காக அவர் தம் உள்ளுரை சக்தியால் தோன்றுகிறார். ஜட இயற்கையின் முக்குணங்கள் அவரை பாதிப்பது இல்லை. ஆனால் இவ்வுலகில் வசீகரிக்கப்பட்டுள்ள ஒரு சாதாரண மனிதனாக செயல்படுவது போல் தோன்றுகிறது. உண்மையில் பௌதீக படைப்பிற்கு அவரே மேற்பார்வையாளர். எனவே அதன் முக்குணங்கள் அவரை பாதிப்பது இல்லை. பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் அவரை படைத்து காத்து அளிக்கிறார். கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண மனிதர்கள் என நாம் தவறாக எண்கிறோம். மனம் இறங்கியவர்கள் தம்மை சுற்றி எல்லாம் சுழல்வது போல் காண்கிறார்கள். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் யாரின் மகனும் அல்ல. உண்மையில் அவர் எல்லோருக்கும் தாய் தந்தை, உன்னத ஆளுநர். இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. நாம் உணர்வதெல்லாம், பிரபஞ்சத்தில் இருப்பதெல்லாம், இல்லாததெல்லாம், வருங்காலத்தில் இருக்க போவதெல்லாம், மிக சிறியனதெல்லாம், மிக பெரியனவெல்லாம் முழுமுதற் கடவுள் இல்லாமல் அவருக்கு புறம்பாக தனித்து இருப்பதில்லை. எல்லாம் அவரில் உள்ளன. ஆனால் அவர் பிரபஞ்ச தோற்றத்தை தொட்டு நிற்கவில்லை. இவ்வாறாக நந்தரும் உத்தவரும் கிருஷ்ணரை பற்றி பேசியபடி இரவு பொழுதை கழித்தார்கள். காலையில் கோபியர்கள் விளக்கேற்றி தயிரும் வெண்ணையும் கலந்த கலவையை தெளித்து ஆரத்தி எடுத்தார்கள். மங்கள ஆரத்திக்கு பின்னர் அவர்கள் தயிரிலிருந்து வெண்ணெய் எடுக்கும் வேலையில் ஈடுபட்டார்கள். இவ்வாறு அவர்கள் தயிர் கடைந்து கொண்டிருந்த போது அவர்கள் ஏற்றி வைத்திருந்த தீபங்களின் ஒளி பிரதிபலிப்பால் தீபத்தின் ஒளி மேலும் பிரகாசம் பெற்றது. தயிர் கடையும் மத்துக்களும் கோபியர்களின் கரங்களும் காதணிகளும் வளையல்களும் மார்பகங்களும் அசைந்தாடின. குங்குமம் அப்பி அவர்களின் முகங்கள் சிவந்த சூரியனை போல் விழுந்தன. தயிர் கடையும் போது அவர்கள் கிருஷ்ணரின் புகழை பாடிக்கொண்டிருந்தார்கள். தயிர் கடையும் ஒலியும் பாடலின் ஒலியும் கலந்து விண்ணை எட்டி சூழலை புனிதப்படுத்தியது. இன்னொரு பேராகிராஃப் தான் இருக்கு, படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. சூரியோதயமான பின் கோபியர்கள் வழக்கம் போல் வந்து மகாராஜா நந்தருக்கும் யசோதைக்கும் வணக்கம் செலுத்தினார்கள். அப்போது அவர்கள் உத்தவரின் தங்க ரதம் இருக்க கண்டு தங்களுக்குள் கலந்து ஆலோசித்தார்கள். அந்த ரதம் யாருடையது? கிருஷ்ணரை அழைத்து சென்ற அக்ரூரன் மீண்டும் வந்திருக்கிறாரா? அக்ரூரை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர் கிருஷ்ணரை அங்கிருந்து மதுராவுக்கு அழைத்து சென்று விட்டார் அல்லவா? மேலும் ஏதாவது கொடிய திட்டத்தை நிறைவேற்றிய அக்ரூரர் திரும்பவும் வந்திருக்க கூடும் என்று கோபியர்கள் எண்ணினார்கள். எங்கள் உன்னத தலைவர் கிருஷ்ணர் இல்லாமல் நாங்கள் ஜடை பிணங்களே. இந்த பிணங்களுக்கு அவர் வேறு என்ன தீங்கு விளைவிக்க கூடும்? அவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது உத்தவர் தம் காலை கடன்களை முடித்து பிரார்த்தனையும் சங்கீர்த்தனமும் செய்து பின் கோபியர்களின் முன் வந்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின்
46ஆம் அத்தியாயமான உத்தவர் விருந்தாவனம் வருகிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இவரையே கிருஷ்ணர்னு நினைச்சுப்பாங்க மாதாஜி கோபியர்கள். ஓகே. கிருஷ்ணர் மாதிரியா இருக்கவுடனே கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு அவர்கிட்ட இதுவெல்லாம் பேசுவாங்க. அப்புறம் பார்த்தா அவர் உத்தவர்னு அப்புறம் தான் உங்களுக்கு புரியும் ஆமா, மாதாஜி. பாடிலி ஃபீச்சர்ஸ் காமனா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க உத்தவருக்கும் இவருக்கும். நல்ல ஒரு கருத்தமா ஏன்னா அவரும் வந்து ஒரு லிபரேட்டட் சோல் இல்லையா, அதனால ஈச் அண்ட் எவ்வரி சென்டென்ஸ் அப்படியே இது மாதிரி இருக்கு மாதாஜி. Yes. இப்படிதான் So if we எழுதணும். practice, yes, if we practice, அதெல்லாம் அந்த நிலையில இருக்கணும் மாதாஜி. அதாவது இந்த பாடிலி அண்டுல தண்ணி வருது பிளாட்ஃபார்முக்கு, மாதாஜி, அழுகே வந்து. இந்த பாடிலி பிளாட்ஃபார்முக்கு அப்பாற்பட்ட நிலையில போகும்போதுதான் அதை உணரவே முடியும். இதெல்லாம் உணர்ந்தறிந்து எழுதிருக்கக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் மூலியமா நாம ஷீலா அங்கே பிரபுபாதரை இருக்கிற மாதிரி இருக்கு, நம்மளே அதை நமக்கு அனுபவிக்கிற ஒரு சென்டென்ஸ் எழுதணும் தெரியல. நம்ம ஒரு லாக்கு லா போடுறோம், லாக்கு எழுதி போடுறோம். எவ்வளவு அழகா அந்த கருத்துக்களை எல்லாம் அது கோர்வையா கொண்டு வராங்க. அழகா எழுதுறாரு மாதாஜி. பாகவதம் பார்த்தா அதுல சூப்பர். பகவத்கீதை இது. சோ இப்ப நாம கிருஷ்ண உணர்வை நாம வந்து இந்த உடலில் இருக்கும் பொழுதே, அதாவது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே நல்ல அதாவது புத்தியும் நல்ல நிலையில இருக்கணும் இல்லையா. அல்சைமர்ஸோ இல்ல டிமென்ஷியாவோ இல்லாம இருந்தாதான் நம்ம சுயநினைவு என்னன்னே சொல்ல முடியும். சோ அப்படி இந்த புத்தியும் மனசு எல்லாமே நல்ல நிலையில இருக்கும் பொழுதுதான் பக்தி கொள்ளணும். வயசான பிறகு நம்ம பக்தி கொள்ளலாம்னு நினைச்சோம்னாக்கா, வயசான பிறகு நமக்கு உடல் உபாதைகள் தான் இருக்குமே ஒழிய, அதாவது பக்தி கொள்வதற்கு நமக்கு அத மீது போக்கஸ் பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பா டைமே இருக்காது. உடல் உபாதைகள் இருக்கும் பொழுது உடல் உபாதைகளை கவனிக்க மட்டும்தான் மனசு இடம் கொடுக்கும். அதனாலதான் சிறு பிராயத்திலிருந்தே நாம பக்தி கொள்ளணும். இஃப் யூ டூ திஸ் தென் அவர் லைஃப் வில் பிகம் சக்சஸ்ஃபுல். அவ்வாறு நாம் செயல்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து எந்த அதாவது ஒரு சந்தேகமின்றி நாம நல்ல ஒரு வெற்றியை வந்து பெற முடியும். பட் இஃப் வி கீப் அவர் மைண்ட்ஸ் ஆல்வேஸ் அப்சர்வ்ட், இல்லைன்னா பலன் கருதும் செயல்கள் இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்மள நாம ஈடுபடுத்தினோம்னா மரணத்தின் தருவாயில வந்து நாம அத்தகைய செயல்கள் மட்டும் தான் நமக்கு நினைவில் வரும். அதனால மீண்டும் மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தி இந்த மும்மடங்கு துயரங்கள்ல வந்து நாம எப்பொழுதுமே வந்து சிக்கிக்கொள்வோம். மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். So to remain always observed in Krishna consciousness, எப்பொழுதுமே பகவான் அதாவது கிருஷ்ணருடைய நினைவுகள்ல நாம ஆழ்ந்து இருக்கணும் அப்படின்னாக்கா, சோ என்ன சொல்றாங்கன்னாக்கா ஸ்டாண்டர்ட் ஆஃப் இதெல்லாமே பிருந்தாவன வாசிகளை பார்த்துதான் நம்ம கத்துக்கணும் இல்லையா. ஆஸ் எக்ஸிபிட்டட் நந்த மகாராஜா, மேலும் யசோத தாயார், கோபியர்கள், இஃப் யூ சிம்பிளி ஃபாலோ தேர் ஃபுட் ஸ்டெப் இல்லையா, அவங்கள நாம ஒரு மகாத்மாக்களை நாம என்னைக்குமே ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி கோபியர்கள், நந்த மகாராஜா வந்து யசோத தாயார், இவங்கள நாம அதாவது அவங்கள வந்து அவங்களுடைய அடிச்சுவடிகள் எல்லாம் பின்பற்றி நாம் சென்றோம் என்றால் கண்டிப்பாக நாமளும் வந்து இறைவனுடைய திருநாடான வைகுண்டத்தை அடைவது என்பது சுலபமாகிவிடும். இப்போ உத்தவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். தாயே யசோத தாயே நந்த மகாராஜா, you should have thus fixed your minds wholly and slowly upon the supreme personality of God. அப்படின்னா நீங்க ஃபுல்லாவே வந்து பிக்ஸ் ஆயிட்டாங்க. மனசளவுல இறைவனை எப்பொழுதுமே எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றிருந்தார்கள். நாராயணா whose transcendental form is the cause of the impersonal Brahman. இல்லையா, அதுவும் பார்ஷல் ரீமன், அதாவது இம்பர்சனல் அருவத்தன்மை. The Brahman effulgence is only the bodily rays of Narayana. So அவருடைய இரண்டாம் சங்கர்ஷ்ணர் இல்லையா, இரண்டாம் சங்கர்ஷ்ணர் தான் அவங்களும் இந்த விரிவங்கம் தான் மகாவிஷ்ணு இல்லையா. சோ பகவான் திருமேனிலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசத்தை தான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார்கள். மேலும் வாட் pious active remains for you to perform, and because you are always observed in ecstatic thought of Krishna and Balarama, இன்னும் என்ன மீதம் இருக்கின்றது நீங்க செய்ய வேண்டிய நற்காரியங்கள், pious activities. I have brought message from Krishna. கிருஷ்ணன் இருந்து நான் உங்களுக்கு ஒரு அதாவது அறிவிப்பு எடுத்துட்டு வந்திருக்கேன். to back to Vrindavana and satisfy you by his personal presence. So மேலும் கிருஷ்ணா promised that he would come back to Vrindavanaத்துக்கு திரும்பி வருவேன் என்ற வாக்குறுதி கொடுத்திருந்தார். after finishing the business in Mathura. So மதுரால முடிச்சிட்டு this promise he will surely fulfill. அவர் கண்டிப்பா ஃபில் பண்ணுவார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. I therefore request the two of you who are the best among of all who are fortunate not aggrieved on account of Krishna's absence. அதனால எல்லாரையும் விட மேன்மையான நிலையில் இருக்கக்கூடிய யசோத தாயாரையுமே நந்த மகாராஜையும் என்ன வேண்டிக்கிறாருன்னா,
அவரை எண்ணிக்கொண்டு பெஸ்ட் அமங் ஆல் த ஃபார்ச்சூன்ஸ். ஏன்னா பகவானையே வந்து வளர்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அவங்க 2 பேருமே பெற்றாங்க. நாட் டு அக்ரீவ்ட் ஆன் அக்கௌண்ட் ஆஃப். அதனால அவர் இல்லை என்ற அந்த இயக்கத்தை நம்ம கண்டிப்பா செயல்படுத்தக்கூடாது. யூ ஆர் ஆல்ரெடி பர்சீவிங் இஸ் பிரசன்ட் இல்லையா? அதாவது நம்ம எந்த டாபிக் பத்தி பேசுறோமோ அந்த டாபிக்னுடைய பாவம் வந்து நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ நாம இங்க யசோத தாயாருமே வந்து யசோத தாயன் நந்த மகாராஜன் சதா சர்வகாலமும் பகவானுடைய செயல்கள், நாமங்கள், ரூபங்கள், அடுத்து வந்து லீலைகள், இதையெல்லாம் எண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அவருடைய சேவையில நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் என்று. மேலும் சின்ஸ் கிருஷ்ணா இஸ் சூப்பர் சோல் இல்லையா? அதாவது அவர் தான் பரமாத்மா, எல்லாருடைய ஹிருதயத்திலும் இருக்கார் இல்லையா? எந்த ஜீவனிலுமே அவர் தான் இருக்கார் என்பதை நாம பார்க்கிறோம். He regards everyone equally. எல்லாரையுமே சமமாக பார்க்கிறார். He sees no one as enemy. அவர் யாரையுமே தன்னுடைய விரோதியாக கருதுவது கிடையாது இல்லையா? சோ நம்ம ஒன் ஆஃப் த ஸ்லோகம், என்ன ஸ்லோகம் அது? 5.18 ஸ்லோகம், பிராமணே கவிஹஸ்தினி இல்லையா? அது என்ன ஸ்லோகம் எனக்கு ஸ்டார்டிங் வரல எனக்கு. சோ அந்த ஸ்லோகத்துல வந்து ஒரு கற்றறிந்த, அதாவது இந்த மாதிரி பக்குவப்பட்ட ஒரு மனிதர் வந்து கற்றறிந்த பிராமணர், பசு, நாய், யானை, அதாவது நாயை தின்பவர்னா செண்டால 5.18. சோ அவங்க எல்லாருமே ஒரு போல பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம். இங்க நண்பன், விரோதி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மேல கீழே, நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. He actually has no father, mother, brother or relative, nor does he require vidya vinaya sampanne brahmane kavi kastini suni saiva svabhakesha pandita samadarshinaha. அந்த பண்டித சமதர்ஷினக அந்த நிலையில தான் பகவான் இருக்கார் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். அவருக்கு எதுவுமே இந்த இடத்துல தேவையானது எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் எல்லா விஷயங்களிலுமே அவர் செயலாற்றி கொண்டுதான் இருக்கிறார். சோ கிருஷ்ண உணர்வு என்பது செயலற்ற தன்மை கிடையாது. போயிட்டு சன்னியாசத்தை வாங்கிட்டு ஒரு புறம் உட்கார்ந்து நாம ஜபங்கள் மட்டுமே பண்றது கிடையாது. கிருஷ்ண உணர்வு என்பது ஒவ்வொரு உயிர்வாழிக்கான கடமையை வந்து பக்குவமான முறையில் ஆற்றுவதற்கு வழிகாட்டுதல். சோ அததான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த he actually has no father, அதாவது உண்மையிலே பார்க்கும் பொழுது தாய், தந்தை, ஏன்னா அவர் தான் அனாதி காலத்துல இருந்து இருந்தவர், அவரிடம்தான் அனைத்துமே தோன்றின என்று நம்ம படிக்கிறோம். அதனால அவருக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே அவருடைய அவதார நோக்கத்திற்காக வந்து படைக்கப்பட்டவர்கள். அவதார நோக்கம் முடியும் தருவாயில முதல்ல அவங்களை எல்லாருமே கோ பேக் டு காட் அனுப்பிச்சுட்டா இவர் கடைசியில போவார் இல்லையா? ஆனா அவர் வர்றதுக்கு முன்னாடி இவங்களை எல்லாம் அனுப்பி விடுவார். இவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்களை எல்லாருமே அனுப்பிச்சிடுவார். அந்த மாதிரி ஒரு இதுதான் பேரஃபிளானியா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? கோலோகம் வைகுண்டத்துல அவருடைய சகாக்கள். இட் டஸ் நாட் ஹேவ் மெட்டீரியல் பாடி, நம்மள மாதிரி பௌதிக உடல் கிடையாது. மேலும் அப்பியர்ஸ் ஆர் டேக்ஸ் பர்த் லைக் ஆர்டினரி மேன், ஆர்டினரி ஹியூமன் பீங், சாதாரண மனிதர் போல தோன்றும். ஆனால் it does not appear in higher or lower species of life like ordinary living entities who are forced to take birth on account of their previous fruitive activities. இவர் ஒரு சாதாரண மனிதனை போல தோன்றது கிடையாது. ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி இல்லையா? ஒரு ரோல். இப்போ நம்ம பகவதம்லயே நம்ம படிச்சுட்டே வரோம், நிறைய இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் படிச்சுட்டே வரோம் இல்லையா? நிறைய இடத்துல பார்க்கும்பொழுது அரசனாக இல்லையா, செயின்ட்லி கிங், ஃபார் எக்ஸாம்பிள் புத்தராக அவதரித்தார், அதுவும் அவருடைய இன்கார்னேஷன் தான். அவர் பிறந்தது ஒரு அரச பரம்பரை இல்லையா? அடுத்து இப்போ ரிஷபதேவர் படிக்கிறோம் 5th சாப்டர்ல, அவருடைய மகன் பரத மகாராஜன். இப்படி எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். ரிஷபதேவா இஸ் த இன்கார்னேஷன் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றுமே அவர் வந்து இந்த பிரபஞ்சத்துல தோன்றதுக்கான காரணம் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான். ஆனா அவர் எந்த இதுல இருந்து அவர் வந்து அவதரிக்கிறார்? தன்னுடைய அந்தரங்க சக்தியால் அவதரிக்கிறார். அந்த அந்தரங்க சக்தி எதனால் ஆனது? 3 நிலைகள் என்ன? சாந்தினி, ஹலாதினி மற்றும் வந்து சம்வித் இல்லையா? உயிர், அடுத்து வந்து அதாவது கான்சியஸ்னஸ், அறிவு, வாழ்வு, எஸ், ஆனந்தம். ஆனந்தம். ஹலாதினி என்பது ஆனந்தம் இல்லையா? அறிவு என்பது சம்வித் தான், சம்வித் தான் நினைக்கிறேன். சம்வித் வாழ்வு மாதாஜி. சம்வித் வாழ்வு. சாந்தினி வாழ்வு, சம்வித் வந்து அறிவு,
கலாதினி ஆனந்தம். எஸ், இந்த மூன்றுமே அந்த நிலையில தான் அவர். அதனால்தான் அவருக்கு அத்வைதம் அச்சுதம் அனந்த ரூபம் என்று சொல்லப்படுது. அத்வைதம் அப்படின்னா அவருடைய ஆன்மாவும் உடலும் ஒன்று, ரெண்டுமே நம்ம தனித்தனியா பிரிக்க முடியாது. ஸோ he was never influenced by modes of, ஏன்னா அவர் மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவர். மேலும் when he appears within this material world, he is soon acting as an ordinary living entity மாதிரி தான், நம்மள மாதிரி சாதாரண மனிதராக தான் செயல்படுவார். ஆனால் உண்மையிலே இன்ஃபேக்ட் he is the overseer of this material creation. இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு வந்து அனைத்திற்குமே மேற்பார்வையாளராக இருக்கக்கூடியவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான். And while remaining unaffected by the material modes of the nature, he creates, maintains, இல்லையா? படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூணுமே நிகழ்கின்றது. We wrongly look upon Krishna and Balarama as ordinary human beings. சாதாரண மனிதர்கள் போல நாம் நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. Just as whirling men see the whole world whirling around them, இல்லையா? இப்ப நம்ம வந்து ஒரு ரங்கராட்டனத்திலேயே எதுலயே உட்கார்ந்தோம்னா நாம சுத்தும் போது உலகமே சுத்துற மாதிரி நமக்கு தோணும். ஆனா உண்மையிலேயே உலகத்துல எந்த செயல்பாடுமே இருக்காது. ஆனா நாம தான் அந்த செயல்ல ஈடுபட்டிருப்போம். அதனுடைய விளைவை நம்மளால பார்க்க முடியும். The personality of Godhead is no one son. அவர் யாருடைய மகனும் கிடையாது. He is Swayam. He is actually everyone's father. அவர் தான் நம்ம எல்லாருக்குமே தாய், தந்தை, இல்லையா? எல்லாமே அதாவது உயர்ந்த கட்டுப்பாட்டாளர், எல்லாமே அவர் தான். There is no doubt of this. Whatever is already being experienced, whatever is not being experienced, whatever already exists, does not exist and will not exist in future. இது எல்லாமே அதாவது முன்னாடி இருந்தது, இப்ப இருக்கிறது, இனிமேலும் இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்றோம்ல, அது எவ்ரிதிங் வந்து அதாவது சிறியவற்றிலும் சிறியவதாக, இல்லையா? பெரியவற்றிலும் பெரியவராக, இப்படி வந்து அந்த உணர்தலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. எவ்ரிதிங் ரெஸ்ட்ஸ் இன் ஹிம் அண்ட் பட் he is untouched by his material behavior. இது எல்லாமே வந்து பௌதிக சம்பந்தப்பட்டது, இல்லையா? இதுல இருந்து அவருக்கு வந்து தூரமாக இருக்கக்கூடிய அந்த நிலைதான் அவருக்கு வாய்ப்பு பெற்றிருக்கார். அதனால எல்லாமே அவர்தான் தாங்கிட்டு இருந்தாலும் அவர் வந்து எதனோடுமே அவர் தொடர்பு கொண்டதாக இருக்கல. அப்படி எப்படின்னா தாமரை இலை மேல ஒரு நீர்த்துளி எப்படி ஒட்டாமல் இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலையில பகவான் இருக்கார் என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. நந்தா அண்ட் உத்தவா thus passed the whole night. அந்த இரவு முழுதும் பேசி முடிச்சு இந்த மார்னிங் வந்து கோபிஸ் ப்ரிப்பேர்ட், அதாவது மார்னிங் ஆரத்தி, அதாவது மார்னிங் வந்து வீட்டுல விளக்கேத்தி நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுவோம் இல்லையா? பால் வச்சு ஏதோ ஒண்ணு செய்வோம். நம்ம வீட்டுல என்ன சக்தியோ அதை வச்சு பண்றோம். அதுக்கு வந்து அவங்க தயார்படுத்திட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் ஃபினிஷிங் த மங்களாரத்தி they engage themselves in chanting, churning butter and யோகற்றிய தயிர் கரையறது. So while the gopis were thus engaged, the lamps reflected on their ornaments. அவங்க அநேக அணிகலன்களை அணிந்திருந்தார்கள். அதனுடைய அந்த பிரகாசத்தினால் அது படும் பொழுது அது இன்னும் நல்லா வெளிச்சமாக தெரிய ஆரம்பிக்குது. And குங்குமா பவுடர் gave their face a saffron luster comparable to rising sun. அதாவது சூரியனே மிக அழகானவர், அவங்கள விட இவங்க இன்னும் அழகாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. While making sounds of churning, அதாவது தயிர் கடையும் போது ஏற்படக்கூடிய சப்தமும் அவர்கள் பாடல்கள் பாடுகின்ற அந்த பகவானுடைய திருப்பா அவர்கள் மீது இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு மிக்சட், இல்லையா? சவுண்ட் வைப்ரேஷன் மிக்ஸ் ஆகி ascended to the sky, ஆகாயம் வரைக்கும் செல்கின்றது. and sanctified by the whole atmosphere. இந்த பிரபஞ்ச தோற்றத்து எல்லாராலுமே அது வந்து ரட்சிக்கப்படுகிறது. மேலும் இங்கே கோபியர்கள் எல்லாமே காலையில எழுந்து அவங்களுடைய காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு நந்த மகாராஜா வந்து அவங்க எப்பவுமே சேவிச்சுட்டு போவாங்க. ஆனா அவர் அங்க வரும்பொழுது தங்க ரதம் ஒன்று இருக்கிறத கண்டு, இது வந்து அக்ரூரர் வந்து அழைச்சிட்டு போகும்போது வந்தார் இல்லையா? ஒருவேளை அக்ரூரர் தான் வந்திருக்காரா? ஆல்ரெடி நம்ம கிட்ட இருந்ததையே பகவானே அழைச்சிட்டு போயாச்சு, இன்னும் என்ன இருக்குன்னு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு, இல்லையா? வாட் வாஸ் த சேரியட் அண்ட் டு ஹூம் டிட் இட் பிலாங்? யாருதுன்ற கொஸ்டின். சம் ஆஃப் தெம் என்கொயர்ட் அபவுட் அக்ரூரா தான் வந்து மறுபடியும் வந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. அதையும் அவர் வந்து கேட்கிறார். So all gopis conjectured that Akrura might have come again to fill water, to fulfill another cruel punishment. அதாவது cruel plan. மேலும் வந்து அக்ரூரர் ஏதோ ஒரு இன்னொரு பிளானோட தான் வந்திருக்காரு போல இருக்கு, என்ன எடுத்துட்டு போக வந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு ஆல்ரெடி பகவானே அழைச்சிட்டு போயாச்சு இல்லையா?
மீண்டும் எதுக்காக இவர் வந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஆனா உண்மையிலே அங்க வந்திருந்தது உத்தவர். we are now dead bodies இல்லையா? அதாவது இறைவன் இந்த இடத்துல இருந்து பிரிந்து சென்ற பிறகு அந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பிரிவினை என்பது தெரிய வருகிறது. மேலும் வாட் வாஸ் த சேரியட், அது என்ன, அதாவது ரதம், அடுத்து வந்து அது எங்க whom it belongs, யாருடையது ஆகும் என்ற அந்த கருத்து அவருக்கு. சம் ஆஃப் தெம் ரிக்வயர்ட் வெதர் அக்ரூரா வந்திருக்காருன்ட்டு இப்ப என்ன பண்ணிருக்காருன்னு நினைக்கிறாங்க. we now டெட் பாடிஸ் ஆயிட்டோம் நம்ம. அதாவது நம்ம ஒரு பொருள் மீது அவ்வளவு ஆசைகளை வைத்து கொண்டிருக்கும் பொழுது அது நம்மகிட்ட இல்லைன்னும் பொழுது நம்ம மரணத்துக்கு சமமான ஒரு நிலையில இருப்போம் அப்படிங்கிறது எடுத்துரைக்கப்படுகிறது இந்த இடத்துல. உத்தவா வாட் ஃபர்தர் ஆக்ட் அண்ட் அக்ரூரா கேன் perpetrate against these dead bodies. ஏன் அது இதுக்கு மேல என்ன இருக்கு, நம்ம புத்திய வந்து இது பண்றதுக்கு இன்னும் எதுவுமே கிடையாது. while they were talking on this way, இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது உத்தவா வந்து அவருடைய காலை கடன்களை எல்லாம் முடிச்சு பிரேயர்ஸ் சாண்டிங் எல்லாம் முடிச்சு அவர் வந்து அந்த கோபியர்கள் முன்னாடி வந்து தோன்றுகிறார்கள். முன்னையே கூட நம்ம படிச்சிருக்கோம், உத்தவர் வந்து பாக்குறதுக்கு கண்ணனை போலயே இருப்பாங்க அப்படிங்கறத வந்து படிச்சிருக்கோம். ஸோ இதோட பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய 46வது அத்தியாயத்தினுடைய பொருள் உரைகள் வந்து உத்தவர் விருந்தாவனத்தை வந்து அடைதல், அதாவது வந்து பார்க்கறது இல்லையா, அந்த சாப்டர் வந்து நிறைவு அடைகிறது. ஸோ ஜஸ்ட் ஸ்டார்ட் மட்டும் பண்றேன். இந்த இது டெலிவரி ஆஃப் ஓகே டெலிவரி. இப்ப வந்து கிருஷ்ணர் என்ன சொல்லி அமிச்சார் என்றது வந்து எடுத்துரைக்க போறார் இல்லையா உத்தவர். சோ அவருடைய ரூபத்தை கண்டு இவங்க வந்து ஏமாற போறாங்க இல்லையா, பாக்குறதுக்கு கண்ணனை போல இருக்கிறதுனாக நினைப்பாங்க. நான் இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் வாசிக்கிறேன், நம்ம அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நீங்க எல்லாரும் இப்போ சில பேர் வந்து இதுக்கு லெவல் 2 கிளாஸ் போவீங்க இல்லையா. When the gopis saw Uddhava, they observed that his features are almost exactly like Krishna. And they could understand that he was a great devotee of Krishna's. His arms were very long. இதுதான் அவர் exalted devotee hands. இந்த முட்டிக்கு கீழே வரைக்கும் வரணும் அந்த கைகள். ஓகே. And eyes were the lotus petals, அதாவது தாமரை இதழ்களை போல அழகான கண்கள். அது மேலும் வந்து மஞ்சள் நிற ஆடையை அணிந்திருந்தார். மேலும் ஓர் கார்லேண்ட் ஆஃப் லோட்டஸ் பிளவர்ஸுடைய மாலையை அணிந்திருந்தார் சொல்லப்படும். அவருடைய முகம் அழகாக இருந்தது. ஹேவிங் அச்சீவ் த லிபரேஷன், சாரூபியம், அதாவது அவர் மாதிரி இல்லையா, சாலோக்கியா சாரூபியா இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். சாரூபம் என்றால் சிமிலர், அவரை போலவே. And having the same bodily feature of the Lord, Uddhava looked almost like Krishna in Krishna's absence. கண்ணன் அங்க இல்ல, ஆனா பாக்குறதுக்கு அவரை போலவே இருந்தது. So absent, the gopis have been coming dutifully to visit Mother Yashoda's house. அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து யசோதையை வந்து பார்த்துட்டு போவாங்க. They knew that Nanda Maharaja and Yashoda mother were always grief stricken, and they have made it clear that their first duty to come and pay their respects to the most exalted elderly personalities of Vrindavana. They are most elderly people. So அவங்களுக்கு வந்து சேவிச்சுட்டு போறது, இது வந்து அவங்க வழக்கமாக கருதி இருக்காங்க. இப்ப கண்ணனும் இல்ல, அவங்களுடைய பிரிவினை எப்படி இருக்கு அன்றதுக்காக ஹெல்ப் பண்ணிருக்காங்க. Seeing the friends of Krishna, Nanda and Yashoda would remember Krishna himself. So அவரை பார்த்த பிறகு seeing the friends of Krishna, Nandama and Yashoda would remember Krishna himself. கிருஷ்ணரே நினைவு கொள்ளக்கூடிய அந்த பக்கம் வருது. And being satisfied, அவ்வாறு எண்ணிக்கொள்வது அதையே அவர்கள் திருப்தி கொள்கிறார்கள். And gopis also would please by seeing Nanda and Yashoda. So அவங்களும் வந்து பேரானந்தம் கொள்கிறார்கள். எவ்வாறு யசோதா தாயரும் நந்த மகாராஜமும் பேரானந்தம் கொண்டார்களோ அவ்வாறே அவர்களும் ஆனந்தம் கொள்கிறார்கள். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரே ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே